Hi friends, welcome to Vasu Simply Cooking. இன்னைக்கு நம்ம சேனல்ல சூப்பரான எக் ஃப்ரை மசாலா தான் பார்க்க போறோம். இது இட்லிக்கு, தோசைக்கு, எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கு சூப்பரான சைடு டிஷ்ஷும் கூட. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு அன்பான ரிக்வெஸ்ட் फ्रेंड्स, இன்னும் நம்ம சேனல்ல யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே ஆல்ங்கற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க फ्रेंड्स வீடியோக்குள்ள போலாம். இப்போ அடுப்பு மேல ஒரு pan வெச்சுக்கேன். pan நல்லா ஹீட் ஆகுற அளவுக்கு வெச்சுக்கலாம். ஹீட் ஆனதும் இதுல நான் 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கிறேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லயே வெச்சுக்கோங்க. ரொம்ப சூடு படுத்திக்காதீங்க. இப்போ இதில் 1/2 டேபிள்ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கின்னு நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு எப்பவுமே மீடியம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா நாம் போட்டிருக்கிற மசாலாலாம் கரிஞ்சிரும். இப்போ இந்த அளவுக்கு பரவி விட்டதுக்கப்புறமா இந்த டிஷ்ஷு செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். 4 முட்டையை 2 இந்த மாதிரி பீஸ் பண்ணிக்கின்னு இப்போ இதில் நான் ஒன்று ஒன்றா சேர்த்திக்கிறேன். எல்லா முட்டையும் சேர்த்ததுக்கப்புறமா 1 நிமிஷம் அப்புறமா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா மெதுவாக ஒன்றொன்னா திருப்பி விட்டுக்கோங்க, இல்லைன்னா உள்ளே இருக்கிற அந்த மஞ்சள் கருவை வெளியே வந்துடும். அதனால் மெதுவாக இந்த மாதிரி அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. எல்லா முட்டையும் திருப்பி விட்டதுக்கப்புறமா இது இன்னும் 1 நிமிஷம் போல் அப்படியே நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். அப்படியே மெல்லமாக நம்ம இதை அப்படியே அழுத்தி விட்டுக்கலாம். நல்லா 1 நிமிஷம் போல் இந்த மாதிரி விட்டுட்டு அப்புறமா மறுபடியும் திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் இந்த அளவுக்கு ரோஸ்ட் விட்ருக்கேன். உங்களுக்கு இன்னும் ரோஸ்ட் வேணும் அப்படின்னாக்கா இன்னும் 1 நிமிஷம் போல் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மெதுவாக அப்படியே இது ஒன்றொன்னா எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றியாச்சு. இதை அப்படியே நம்ம சைடில் வச்சிடலாம். இப்போ நம்ம இதை அதே பேனில் இன்னும் நான் 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கிறேன். இந்த ஃப்ரைக்கு எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் 1/2 டேபிள்ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருந்தும் 1 கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் நான் 1 சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா ஸ்லைஸாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் இந்த டிஷ்க்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். 1 பச்சை மிளகாவே 2 கீரி சேர்த்திக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்தினதுக்கப்புறமா நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி அப்படியே மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் இப்போ நம்ம தேவையாக இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்த்திக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற கூட்டவோ குறைச்சலோ செஞ்சுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கிறேன். கரம் மசாலா வேணான்னா இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் நான் உப்பு சேர்த்திக்கிறேன். எல்லாம் சேர்த்தினதுக்கப்புறமா இது நல்லா 1 நிமிஷம் போல் நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா 1 நிமிஷம் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலந்தாச்சு. நம்ம அப்படியே இது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படியே கொஞ்சம் சூட்லேயே வதங்கட்டும். எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற முட்டையை இப்போ நான் இதில் ஒன்று ஒன்றா சேர்த்திக்கிறேன். எல்லாம் முட்டை சேர்த்தினதுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டு மூடி 1 நிமிஷம் போல் இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் விட்டுறலாம். 1 நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்து பார்த்தா நம்ம எக் மசாலா ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் ரொம்ப அட்டகாசமான சைட் டிஷ் இது. இந்த டிஷ்ஷு ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் 2வது தடவை இதே டிஷ்ஷு நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செய்வீங்க. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வசு சிம்பிளி குக்கிங் சேனலுக்கு சின்னதாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.